हाई फ्रेंड्स वेलकम टू साई मीनू किचन नम्बर इनके पाकपोना वीटल नम्बर एप्डी इडियाप्पम रेडी पड़ला नम्बर इनके पाकपो रेशन कड़ेल पचरी वो ना वो एड़े नालो अल्व पचरसिया और मणि नेर ना तेल वो ऊरा वचर इंडिय वो नम्बर ना फिल्टर पड़ी एड़ अरसि ऊर्न ते वो नम्बर चड़ की ऊतना अब ची व ना वलर इला फिल्टर पड़ी एड़ताची इरस वो काज तुण नम्बर वीटक वह फेने की की वो वो ना काय विटो ती वो कुछ कूड़ा अंदर ना का वरण पर कई वो ना ईरम इत व ना काज पैल इतमी ईरकू अंदर ना काय वेक ना फर्स्ट काय वे तुणी इत वो ना ईरमी काय वे तेल वो इच्छे वेर काटन तुणी वो वे ना वो अरसि वह पोटर इं अरस वो नम अटे पिछड़ी विटोम अब कई ओटो अब कई अब तटी विटो पड़ो अदा इतको करक्टान अलव इतना सूपर रेडी आर कवर वो ना वो पटे इत वो पड़ पड़े नम्बर तुरू सुल अरसे अभी कई वो अभी तटी विटोना कई ओटाम विंदरण अदा करक्टान अलव इतना पड़ पड़ी एड़ाची इत व ना वो इड्ली पात्र वो इड्ली पात्र कुछ ईरकूड़ा आना इत इड्ली पात्र की मट नम्बर वो कुछ ती वो अद्कल प्लेट वो ईरमेकू अदारेकू तुणी पाती अदरमेकू ना का तुणिया कुछ परिये तुणिया नाम इतना वो पटे इम्ब पड़ पड़ी वचर पांगे पा अल्व ना सेतुक नालू कोन ना फर्स्ट और रे को अल्व वो ना सेतुक इत वणिया वो अल्व ना मूड़ विटो कुछ वो वेकूड़ा ना मूड़िया वो मूड़पो और पत् निम्सम हई फ्लेम वो वेग विटरल इतमारी नम्बर ट्रे पड़े नम्बर वो वरकल देवे इत वो रोम ईसिया सिंपला नम्बर वो से बैचलर्स रोम यूस्फुला ओपन पड़ी पातक पत् निषम आ ना वंदी इत व नम्बर और काज पात्र ना सैडल वचर अद्लिए कुछ ईरमेकूड़ा अब ना वो इतनी इे इडली पात्र ना वो तुरंत तुणी पोटेट मीदा वे अभी कुछ गैप एमें अंतकूड़ा अंदर ना मूड़ों मूड़े मूड़पो तुरू पत् निम्स ना वो वजें इच्छी ना वो एटे पांग ना वो ना वो ना वो काय वचिक वेग वाव ना वो वे वो ना मारे काय वचिक तुणी ना मारे विटक फर्स्ट वेग वे रेडाव वटा इधर ना वंदिर अदार वे ईर पात्र नम्बर नम्बर वो काय वचिकल अदारे इतमी नम्बर ना इतमी ना ना व्रिच विटरल ना कायो मवल वो ईर एमकू इल टाइम ना समय वेल अड़ी अंत टाइम नम्बर इतमी नरिया से रेडी पड़ी वचिकटमना वन इयर आना कटेपा मेल ना का सूपर रेडी आज वो नान की अब कोरें माड़ा ना वो वचर वे इतनी अभी पार्बे अगर कटिया काज मवल इतना की वो कोटे पड़पो अब इतना कटिकलिया वो ना मिक्सि जार वो पे मिक्सि जार पाती कुछ ईरकूड़ा वो देवान नम्बर वो सेतुकल कोई जारा नम्बर वो पड़ पड़ी एड़को ईसिया इत वो पड़ पड़ी एड़ताची कटेमें पड़ पड़े फर्स्ट नम्बर ऊरा वाला काय वो पड़ पड़े नम्बर इडियाप नम्बर सुनोना नईसा ना पड़ पड़ी को अद्क पे
துணியில் வந்து வச்சு அவிச்சிட்டு வெயிலில் காய வச்ச பிறகு திரும்ப நான் மிக்ஸி ஜாரில் வந்து பொடி பண்ணி நான் எடுத்துருக்குறேன். எல்லாத்தையுமே இதை வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. கட்டிகள் எதுவுமே இல்லை. நீங்கள் இது வந்து குறக்குறப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதுமாரி மிக்சியில் பிடிச்ச பிறகு பாருங்கள் இப்படி எடுத்து இப்படி ஒரு கோலம் மாதிரி நம்ம போட்டோம்னா நல்லா கோலம் போடுறதுக்கு வரணும், அதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதில் வந்து நம்ம இடியாப்பம் வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு 2 கப் அளவு மாவு வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு தண்ணி வந்து எவ்வளோ தேவைப்படுங்கிறது தெரியல, பார்ப்போம். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படும். 1 கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி தேவைப்படும் சில அரிசிக்கு. சிலதுக்கு 1.5 கப்பே போதும், சிலதுக்கு 1.5 கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு வந்து 2 கப் அளவு நான் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துருக்குறேன். இதே கப்பில் நான் வந்து 3 கப் அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் அந்த மாவில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது 3 கப் அளவு தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இடியாப்பத்துக்குள்ளே பிளேட்டு தான் இது. இதில் வந்து ஒரு துணி வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போது இதில் வந்து மாவு வந்து நல்லா குழச்சி எடுத்துட்டு நம்ம வந்து இடியாப்ப குழல வச்சு இதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது பாருங்கள் தண்ணி சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது தண்ணியோட அளவை வந்து நம்ம திரும்பவும் அளந்து ஊற்றிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு அரிசிக்கு ஒவ்வொரு அளவில் வந்து தண்ணி வரும். நான் வந்து இது வந்து நான் இப்போது இந்த அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுங்கிறது தெரியல, அப்போ அதனால் 3 கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துருந்தேன், 2 கப் அளவு மாவு. இப்போது தண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1 கப் அளவு சேர்த்துருக்குறேன். திரும்ப 1 கப் அளவு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து 2வது கப்பில் நான் பாதி அளவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம குழச்சி எடுத்துக்கலாம். எப்படி திரும்ப தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மீதம் இருக்க தண்ணியும் நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நம்ம திரும்பவும் நல்லா கொதிக்க வச்சுட்டு தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இடியாப்பம் வந்து நல்லா உதிரியாக பூ போல் சூப்பராக வரும். இப்போது மீதம் இருக்க தண்ணியை நான் வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் வந்து இடியாப்பம் செய்வாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் வந்து செய்வேன். ரொம்பவும் ஈஸியாகவே இருக்கும். சில பேர் வறுத்துலாம் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஓகே. ஆனால் வறுக்கிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு 1/2 கிலோ மாவு நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் அது ஆகும் அதை நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு. இப்போ இது வந்து நான் 4 கிலோ மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். எனக்கு மொத்தமே ஒரு 20 நிமிஷம் தான் எனக்கு ஆச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து அவிக்கும் போது ஒரு 10 நிமிஷம், 2வது பேட்ச் அவிக்கும் போது வந்து ஒரு 10 நிமிஷம், மொத்தம் 20 நிமிஷம் தான் ஆச்சு. அது மாதிரி நம்ம ரொம்ப வறுக்கும் போது நின்றுக்கிட்டே நம்ம வந்து வறுப்போம், அப்போ நம்மளுக்கு காலும் வலிக்கும். சில பேருக்கு வறுக்க தெரியலன்னா மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிரும், அப்போ நல்லா இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவும் சூப்பராகவே இடியாப்பம் வரும். இப்போ நல்லா குழச்சி எடுத்தாச்சு ஒட்டலை. இந்த கப்புக்கு 2 கப் அளவு மாவு எடுத்திருந்தேன். 2 கப் அளவு நல்லா சூடு உள்ள கொதிக்கிற தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா குழச்சி எடுத்துருக்குறோம். இப்போது இது மாதிரி இடியாப்பம் அச்சிருக்க பாருங்கள். ரொம்பவும் குட்டியாக உள்ளது இது. அதில் தான் நான் வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதில் பண்ணும்போது ரொம்பவும் நூல் மாதிரி இருக்கும். இதை விட கொஞ்சம் பெருசாக ஓட்ட உள்ளாச்சும் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து சின்னதாக உள்ள ஓட்ட உள்ளாச்சில் தான் நான் வந்து பண்ணிக்கிறேன். இது வந்து கேரளாவில் வந்து ரொம்பவும் குட்டியாக உள்ள அச்சில் பண்ணும்போது வந்து நூலப்பம் சொல்லுவாங்க, நூல் பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் சூப்பராக பிழிகிறதுக்கு ஈஸியாக வருது, ரொம்பவும் கஷ்டமாகவே இருக்காது. அப்படியே ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதுமாதிரி இடியாப்பம் வந்து மூணு மெத்தடில் செய்வாங்க. ஒன்று இது மாதிரி அவிச்சு பண்ணுறது, இன்னொன்று வந்து வறுக்கிறது, இன்னொன்று வந்து நல்லா கழுகிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதையும் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வச்சுட்டு பண்ணால் அதுலேயும் நல்லாவே வரும். இப்போ பாருங்கள், ஒரு குழல் ஃபுல்லாக நான் வந்து பிழிஞ்சு எடுத்துட்டேன். மொத்தமாக ஒரே இடியாப்பமாக பெருசாக நான் வந்து பிழிஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தனியாக குட்டி குட்டியாக கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் ஒரே டைமில் வரணுங்கிறதுக்காக நான் ஃபுல்லாக அதுமாதிரி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதுமாதிரி இட்லி தட்டில் வந்து இதுமாதிரி எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து பிழிஞ்சிக்கலாம். இதே இதில் நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேங்காய் பூ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சோம் அப்படின்னா அது வந்து நூல் புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே கேரளாவில். பாருங்கள், சூப்பராக பிழிகிறதுக்கு வந்து அழகாக வந்துருச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து வச்சுக்கலாம். அதுமாதிரி இடியாப்பம் அவிக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு தண்ணி சூடான பிறகு இதை வந்து உள்ளே வந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மூணு நிமிஷம் போதும். மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இடியாப்பம் வந்து வெந்து வந்துடும். ஏன்னா இது ஏற்கனவே வேக வச்ச மாவு, அப்புறம் சுடுதண்ணியில் தான் நல்லா மாவை நல்லா குழச்சி எடுத்துருக்குறோம். அதனால் நம்மளுக்கு மூணு நிமிஷம் போதும். மூணு நிமிஷத்தில் சூப்பராக இடியாப்பம் வந்து பஞ்சு போல் பூ மாதிரி இடியாப்பம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்க, மூணு நிமிஷத்துல சூப்பரா வெந்து நம்மளுக்கு வந்து இடியாப்பம் வந்து கிடைச்சிருச்சு. இப்ப இது வந்து எடுத்துடலாம். இந்த இடியாப்பத்துக்கு வந்து சிக்கன் கறி, ஃபிஷ் கறி, கடலைக்கறி, அதுக்கப்புறம் தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க, எடுத்து பார்க்கும்போது ஒன்னோட ஒன்று ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு. பாருங்க, இதை வந்து நான் வந்து பிளேட்ல வந்து மாத்தி வச்சுக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி இந்த இடியாப்பத்துக்கு வந்து குடல் கறி இருக்குது பாருங்கள், குடல், அதுவும் வெஜிடபிள் குருமாவும் நான் வந்து வச்சுருக்கிறேன். அதை தான் நான் வந்து இதோட சேர்த்து நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த இட்லி துணியில் வந்து அந்த இட்லி துணியில் சாரி இந்த இடியாப்பம் பிழிஞ்ச அந்த துணியில் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். செம சூப்பராகவே இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நம்ம நிறைய வேலை இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்மளுக்கு வறுத்து ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அதை விட இதுதான் நம்மளுக்கு ரொம்பவும் ஈஸி. நம்மளோட டைமும் சீக்கிரமே வந்து முடிஞ்சிடும். வறுக்கிறதுக்கு வந்து நிறையா டைம் தேவைப்படும் நம்மளுக்கு. இதுங்கும்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும், நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.